பிரியா விடையுடன் அபீஸ் டெலிகசியின் வணக்கங்கள். என்ன பிரியா விடைன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. அதாவது இந்த டைமில் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். இதை நிறைய பேர் கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா, இந்த லாக்டவுன் பீரியடில் நிறைய பேர் வந்து நாங்கள் இங்கே வெளிநாட்டில் இருக்கும்போது நிறைய பேர் வந்து இந்த டைமில் டிசிஷன் எடுத்து நம்ம ஷிஃப்ட் ஆகிடலாம், நம்ம ஹோம் கண்ட்ரிக்கே போயிடலாம், அந்த மாதிரி பிரிஞ்சு போகிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரிஞ்சு என் ஃப்ரெண்டு ஃபேமிலி ஒருத்தங்க போனாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு டைமாக இருந்தது ஃபீலிங்ஸு. ஸோ அந்த ஃபீலிங்ஸ் இங்கே நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஏன்னா ஊரில் இருக்கும் போது நம்ம ரிலேட்டிவ்ஸோட ஒரு அந்த பாண்டிங்கில் இருப்போம். ஏன்னா சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸு, ஃபெஸ்டிவல்ஸ், ஒரு கோயில் திருவிழா, ஒரு விசேஷம் எல்லாத்துலேயும் சேர்ந்துப்போம், ஃபேமிலியாக மீட் பண்ணுவோம். அந்த மாதிரி இங்கே எதுவும் கிடையாது. ஸோ ஒரு 1 இயர் நாங்கள் இங்கே தான் இருப்போம். எல்லா ஃபெஸ்டிவலும் மிஸ் பண்ணுவோம், எல்லா ஃபங்க்ஷன்ஸையும் மிஸ் பண்ணுவோம். பட் இங்கே சின்ன சின்னதாக எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் எங்களால் முடிஞ்சதை செஞ்சு ஒரு 10 ஃபேமிலியாக சேர்ந்து அப்படி இருப்போம். பட் ஊரில் பார்த்திங்கன்னா அவங்க வேறு ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க, இங்கே ரொம்ப பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இப்போ அவங்களில் ஒருத்தங்க பிரிஞ்சு போகிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபீலிங்ஸ் தான், கஷ்டமாகவே இருந்தது. ஸோ அவங்க ஃபேமிலியில் அவங்க பையன், என் பசங்கள்லாம் ரொம்ப நல்லா க்ளோஸாக விளையாடிட்டு டெய்லி மீட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த காந்தாரி சிக்கன். அவனுக்காகவே இன்றைக்கி நான் வந்து அந்த ரெசிபியை செஞ்சேன். எண்ட் ஆஃப் த வீடியோவில் அவனோட ரிவ்யூவை பார்ப்பீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த வீடியோவை நான் டெடிகேட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஊரில் மீட் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். வீடியோவை பாருங்கள், இந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு. என்ஜாய் த வீடியோ. இப்போ இதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து நான் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை வாசல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் காந்தாரி சில்லி வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிறது இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. காந்தாரி சில்லி இல்லைன்னா நல்லா காரமான பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன் நான், நல்லா கட் பண்ணி வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா பாருங்கள் மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சின்ன சின்ன துண்டாக வந்து சிக்கன் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ வந்து இந்த கிரேவிக்கு வந்து நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிக்கன் நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து மசாலா வந்து நான் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். இதில் கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாவோட ரெசிபி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது கூட கொஞ்சம் பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் ஆட் பண்ண மசாலா இவ்வளோ தான். பட் டேஸ்ட் இந்த மசாலாவோடது ரொம்ப சூப்பராக வரும் நான்வெஜ்க்கெல்லாம். ஸோ இது சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ பாருங்கள், சிக்கன் முக்கால் வெந்துருச்சு. ஸோ இதில் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிற பாலக்கீரை பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டேன். இப்போ பாலக்கீரை பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது வந்து வேகணும் சிக்கன். இப்போ சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ஸோ காந்தாரி சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு சூப்பரான காம்பினேஷன் பார்த்திங்கன்னா புல்கா, ரைஸும் நல்லாயிருக்கும். நான் புல்கா செய்கிறேன் இன்றைக்கி. செஞ்சு எடுத்துகிட்டு 2 சைடும் நல்லா கீ அப்ளை பண்ணிவிட்டு இதை பிளேட்டிங் பண்ணி சாப்பிட வேண்டியது தான்.
சூப்பரான சுவையான சிக்கன் காந்தாரி வித் புல்கா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Roti with Kanthari chicken is my favorite dish. Avi aunty, thanks for making, and it's very nice. I love it. Thanks aunty. Thank you Dinesh. I wish you a best and brightful future for you. Thank you for watching. Please subscribe Abhi's Delicacy. Don't forget to share with your friends and relatives. Bye bye.